மேலும் உங்களுக்கு level 3 attendance sheet ஷேர் பண்றேன் நான் லிங்க். ஸோ கோயிங் ஃபார்வர்ட் நீங்க அதுலயே வந்து உங்களுடைய அட்டெண்டன்ஸ் போட்டுடுங்க. யாராவது வரலையே மாதாஜி? இப்ப நான் போடுறேன். இல்ல புக்கு வரல மாதாஜி இன்னும். அப்படிங்களா? நான் செக் பண்ணி நீங்க அத கரெக்ட் நீங்க அந்த பேப்பர் அக்னாலஜ்மென்ட் எனக்கு கொஞ்சம் ஷேர் பண்றீங்களா? அனுப்பிச்சேன் மாதாஜி உங்களுக்கு. அப்படியே நான் ஷேர் பண்ணி நான் செக் பண்றேன். உங்களுக்கு அனுப்பிச்சிட்டேன் மாதாஜி. நான் கேக்குறேன். அன்னைக்கே அனுப்பிச்சிட்டேன். கரெக்ட் அன்னைக்கு பேசணும்னு தான் நினைச்சேன். அங்கேயும் அங்க யாருக்கு எதுவுமே கேட்கவே முடியல. கொஞ்சம் பிரணாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 1 வீக் ஆயிடுச்சு மாதாஜி. நான் ட்ரெயின்ல இருக்கேன். பாலாஜி பிரபு வந்து எனக்கு அட்டெண்டன்ஸ் லிங்க் அனுப்பிச்சிருந்தாரு. இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். நான் அந்த இதுல சேட்ல போட்டு விட்டேன் இப்பவே. ஓகே thank you பிரபு. சேம் தானா? ஒரு நிமிஷம் இருங்க. M7 கரெக்ட். thank you பிரபு. சோ அந்த குரூப்ல போட்டிருக்காரா பிரபு? எஸ். அட்டெண்டன்ஸ் லிங்க் வந்து இங்க கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க எல்லாரும் அட்டெண்டன்ஸ் ஃபில் பண்ணிடுங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நாம் இப்போ செகண்ட் ஸ்லோகத்திற்கு போகலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामाह्यं तदा स्वापदण्डिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिकान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. ओ हरुचल्वन प्रभु. यस. सच्चिदानंद. சொல்லிருக்கேன் பிரபு. ஐ திங்க் அவரு கண்டிப்பா ரிப்ளை பண்ணுவாரு. ஓகே மாதாஜி. ஒரு வாரம் ஆயிடுச்சு. இல்ல ஏன்னா போன வாரம் ஃபுல்லா அவங்க பிஸி தான். அங்க ஏற்பாடு எதுவுமே பார்த்திருக்க மாட்டாங்க அவங்க. சோ இந்த இரண்டாவது மந்திரம் எதை பற்றி எடுத்துரைக்கின்றது என்றால், ஒருவருடைய பக்தி சேவையில் வந்து அதாவது அவங்க முன்னேற்றம் அடையாமல் அதாவது கீழே வந்து தள்ளப்படுவதற்கான காரணங்கள் என்ன, 6 விதமான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த ஸ்லோகத்துல நாம பார்க்க போறோம். அத்தியாகாரா, அதி ஆகாரா அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? ஆகாரம் என்றால் உணவு இல்லையா? அதி மீன்ஸ் அதாவது நிறைய, அதாவது தேவையை விட அதை விட மேலும். நமக்கு வந்து ஒரு 4 இட்லி சாப்பிட்டா வயிறு நிரம்பிடும். 3-4 இட்லி, அதுக்கு மேலதான் நம்ம சாப்பிட மாட்டோம் இல்லையா? 10 இட்லி சாப்பிடுறோம்னாக்கா அப்போ ஒரு 5 இட்லி எக்ஸ்ட்ரா சாப்பிட்றோம் நம்ம இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு இது ஓவர் ஈட்டிங். அதுக்கப்புறம் வந்து ஓவர் டூ மச் கலெக்டிங், அதாவது நிறைய நம்ம சேர்த்து வைக்கிறது. தேவை ஒருத்தருக்கும் ஒரு கோட்டா உண்டு. ஸோ ஈஷா வாஷ்யம் பிரின்சிபல் அதையும் நான் உங்களுக்கு ஈஷோபனிஷதும் நான் உங்களுக்கு எடுக்க தான் போறேன். ஸோ அந்த அதனுடைய ரெஃபரன்ஸ் ஒரு முறை உங்களுக்கு நான் இப்போ கொடுக்குறேன். பின்னாடி இதை முடிச்சுட்டு NOI முடிச்ச பிறகு நான் உங்களுக்கு அதை எடுக்கிறேன். நான் ஈஷாவாஷ்யம் பிரின்சிபல் பிரகாரமே, அதாவது இறைவனுடைய கட்டளை பிரகாரம் வந்து நமக்கு எல்லாருக்குமே ஒரு கோட்டா உண்டு. அந்த கோட்டா மட்டும்தான் நம்ம வந்து அது வரைக்கும் தான் நமக்கு அலௌடே.
அவரவர்களுக்கு இருக்கக்கூடிய கோட்டா பிரகாரம் வந்து அவர்கள் வந்து ஆஸ்திகளையும் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அதற்கு மேற்பட்டு அவர்கள் வந்து செய்தால் அது வந்து அடுத்தவர்களுடைய கோட்டாவையும் சேர்த்து நம்ம அபகரிக்கின்றோம் என்று அர்த்தம். we are not following the ஈஷா வாஷ்ய பிரின்சிபல் அப்படின்றது. ஸோ ஈஷோபனிஷத்துல ஃபர்ஸ்ட் மந்த்ரா இது வந்து நம்ம மனப்பாடம் கூட பண்ணணும். ஈஷா வாஷ்யம் இதம் சர்வம் யத்கிந்தா ஜகத்யாம் ஜகத் தேன தெக்தேன உஞ்சீதா நா மாக்ரதா கஷ்யா ஃபித்தனாம் அப்படின்னா என்னன்னா, அதாவது ஈஷா என்றால் பகவானை குறிக்கின்றது, வாஷ்யம் என்றால் கட்டுப்பாட்டாளர் என்று பொருள். சோ அதாவது அவர்தான், அதாவது கடவுள் என்பவர் நம்ம எல்லாருமே தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்து இஸ் சுப்ரீம் கண்ட்ரோலர் அப்படிங்கிறதையும் நாம புரிந்து கொள்ள வேண்டும். மாதாஜி ஒரே சத்தம் வந்து மியூட் பண்ணிட்டேன். மாதாஜி ஹரே கிருஷ்ணா. லாஸ்ட் வீக் நம்ம நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபர்ஸ்ட் முடிச்சிட்டு செகண்ட் நடத்தணும் மாதாஜி. நீங்க செகண்ட் போணுமே. ஆமாமா செகண்ட் தான். ஐ அம் கோயிங் டு எக்ஸ்பிளைன் சம்திங் ஹியர். சோ அதனால தான், வேற எதுவும் இல்ல. ஓகே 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 மாதாஜி. ஓகே ஹரே கிருஷ்ணா. நான் மியூட் பண்ணிடுறேன். யாருக்காவது பேசணும்னா கையை உயர்த்துங்க. சோ நீங்க என்ன டிஸ்டர்பன்ஸ் வந்தாலும் இங்க இப்ப டிஸ்டர்பன்ஸ் வராது. ஓகே. ஐ வாண்ட் ஏன்னா சடனா சத்தம் வர்றதுனால. ஈஷா வாஷ்யம் இந்த எதுக்கு நான் இங்க சொல்ல, இந்த அத்தியாகாராக்கு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றது. ஆக்சுவலி எதுவுமே நமக்கு தேவைக்கேற்பதான் இருக்கணும். தேவைக்கு அதிகமாக எதையுமே நாம சேர்க்கறது வந்து அது வந்து அன்வான்ட் ஸ்டஃப் தான். அதை நம்ம உபயோகப்படுத்தவும் போறது இல்லை இல்லையா? நம்ம கிட்ட இருக்குன்றத மட்டும்தான் நாம வந்து பெருமைப்பட்டு கொள்ள வேண்டுமே ஒழிய அதனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. சோ அதி ஆகாரா. சோ 6 விதமான செயல்கள். ஒருவர் இத்தகைய செயல்களில் ஈடுபட்டால் அவர்கள் வந்து செய்யக்கூடிய பக்தி தொண்டுல வந்து சறுக்கல் என்பது கண்டிப்பாக ஏற்படும். அவர்கள் இழிந்த நிலையை அடைவார்கள். பக்தி பாதையில் முன்னேற்றம் என்பது அவர்களுக்கு இருக்காது. சோ அதனால இந்த 6 விதமான செயல்களுக்கு யார் வந்து பந்தப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் வந்து பக்தி பாதையில வந்து அதாவது உண்மையான நிலையை அடைய முடியாது. சோ முன்னேற்றம் என்பது வராது. அதி ஆகாரா. பிரயாசச்சா. பிரயாசம் என்றால் முயற்சி. ஓகே. சோ நம்முடைய முயற்சி, நம்ம சக்திக்கு என்ன செய்ய முடியுமோ அதுதான் முயற்சி செய்ய முடியும் இல்லையா? இப்ப யானையால ஒரு பெரிய மரத்தையே தூக்கி விட முடியும். நம்மளால ஒரு மரத்தை தூக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. அதற்கான முயற்சி நாம கண்டிப்பா செய்யக்கூடாது. நம்ம கெப்பாசிட்டிக்கு மீறின ஒரு செயலை வந்து நாம செய்யணும்ன்ற பிரயத்தனங்கள் எல்லாமே இது பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்டது, ஆன்மீகத்துக்கு சம்பந்தப்பட்டது கிடையாது. ஓகே. சோ எவ்ரிதிங் இஸ் ரிலேட்டட் டு மெட்டீரியல். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். பிரயாசம் என்பது ஓவர் என்டெவரிங். என்டெவரிங்னாலே முயற்சி. ஓவர் மீன்ஸ் அதாவது நம்ம சக்திக்கு மேல நம்முடைய முயற்சி செய்யறது. அதுக்கப்புறம் பிரஜல்பா அப்படின்னாக்கா வம்பு பேசுறது, காசிப்பிங் இல்லையா? ஐடியல் டாக்கிங், அதாவது வேஸ்டான வார்த்தைகளை பற்றி பேசுது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தரை பற்றி ஒருத்தர்கிட்ட போய் சொல்றது இல்லையா? இது எல்லாமே வந்து வேண்டாத செயல்கள், காசிப்பிங். அவ்வாறு நம்ம பேசுவதில் என்ன ஆகும்னா அவனுடைய கர்மங்களுக்கு எல்லாம் நாம் சம்பந்தப்பட்டு கொள்கின்றோம் இல்லையா? பாவங்களை நாமளும் அவன் நல்லதா இருப்பான், அவனுடைய பாவ மூட்டையில ஒரு பகுதி நாம அனுபவிப்போம். நியமா. சோ இதுல வந்து 2 விஷயங்கள் இருக்கு. அதாவது நியம அக்ரஹா அப்படிங்கிறது, நியமாகிரஹா அப்படின்றது ஒரு வார்த்தை. அதை வந்து 2 விதமான நிலையில பிரிப்போம். ஒன்று நியமா பிளஸ் அக்ரஹா, இன்னொன்னு வந்து நியம ஆக்ரஹா அப்படின்னு பிரிப்போம் நம்ம வந்து. ஸோ ஒன்று அக்செப்டன்ஸ், ஈகர் டு அக்செப்ட். அதுக்கப்புறம் வந்து ஃபெயில்யூர் டு அக்செப்ட். ஸோ ஈகர் டு அக்செப்ட் எதுக்கு சொல்றாங்கன்னாக்கா, ஃபார் எக்ஸாம்பிள் சாஸ்திரங்கள் பக்தி பற்றி தெரியும், சாஸ்திரங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அவங்களுக்கு சாஸ்திரங்களுடைய முக்கியத்துவம் தெரியும். ஆனா அதை வந்து தெரிந்தாலும் நம்முடைய சோம்பேறித்தனத்தால வந்து ஒரு நெக்லிஜென்ஸா இல்லையா, அதன் மீது பெருசா ஒரு ஈடுபாடும் கிடையாது. பேரளவிலேயே அந்த சாஸ்திரங்களை வந்து ஏற்றுக்கொள்வதற்கான மனசை நம்ம வந்து ஏற்படுத்தி கொள்ளுதல். இன்னொன்னு வந்து நாத்திக தன்மையில் இருப்பவர்கள் சாஸ்திரங்க விதிமுறைகள் எல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க. அது நியமா பிளஸ் அக்ரஹா என்பது வந்து ஃபெயில்யூர் டு அக்செப்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அதாவது ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அவர்கள். ஸோ சாஸ்திரங்கள் என்பது உண்மையா என்பது எல்லாமே அவங்களால ஏற்றுக்கொள்ளவே முடியாது, பக்தி என்பது இருக்காது. ஸோ இந்த 2 நிலைகள். அடுத்து ஜனசங்கா அப்படின்னாக்கா நான் டிவோட்டி அசோசியேஷன். அப்படின்னா நான் டிவோட்டி அசோசியேஷன்றதை விட எப்பவுமே பௌதீகத்தின் தரப்பில் மனதை லயித்து பக்தியின் பக்கமே வராத அத்தகைய மனிதர்களோட நம்முடைய அசோசியேஷன் வச்சுட்டோம்னாக்கா அவர்களுடைய சுபாவமும் நமக்கும் ஒட்டிக்கும். நம்முடைய பக்தி பாதையிலையும் வந்து
நிறைய இடர்பாடுகள் ஏற்படும். லால்யம் அப்படின்னாக்கா அதாவது பேராசை இல்லையா, அத கட்டுப்படுத்த முடியாத ஒரு ஆசை. இப்படிப்பட்ட இது 6 விதமான இந்த செயல்களில் நாம வந்து பௌதிகத்தின் சம்பந்தப்பட்டு நாம் ஈடுபட்டால் நாம கண்டிப்பா வினஷ்யதி அப்படின்னா நம்முடைய பக்தி பாதையினுடைய முயற்சி அனைத்துமே வந்து அதாவது டெஸ்ட்ராய்டு, அதாவது அழிவுக்கு வரும் என்று பொருள். இதுதான் வந்து செகண்ட் ஸ்லோகத்தினுடைய மீனிங். அதனாலதான் ஈஷாவாஸ்யம் பத்தி நான் இங்க ஒரு வாட்டி உங்களுக்கு சொல்லிடுறேன் நானு. சோ எல்லாவற்றையுமே கட்டுப்படுத்துபவர் எல்லாம் வல்ல இறைவன். எத் கிஞ்சா எதெல்லாம் இந்த சொல்ல வாட் எவர் எதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கோ, ஜகத்யாம் அதாவது இந்த பிரபஞ்சத்திற்குள் இருக்கின்றது இல்லையா, ஜகத். தட் ஆல் அனிமேட்ஸ் அண்ட் இன்அனிமேட் அப்படின்னாக்கா, அனிமேட் மீன்ஸ் அதாவது நம்ம வந்து மூவிங் அண்ட் நான் மூவிங்ன்ற மாதிரி, அதாவது ஸோ அனிமேட், ஃபினாமினல், நாமினல் இல்லையா, மேல் உலகத்துல இருக்கிறது எல்லாமே வந்து எப்பொழுதுமே நித்தியமா இருக்கிறது. நாம வந்து இந்த இடத்துல பிறவிகள் எடுத்துக்கொண்டே இருப்போம் இல்லையா. சோ மீண்டும் உற்பத்தி என்பது நடந்து கொண்டே இருக்கும் இந்த இடத்துல வந்து இல்லையா. சோ இப்படி எல்லாமே பகவானிலிருந்து தான் இன் திஸ் யூனிவர்ஸ் இல்லையா, இந்த பிரபஞ்சத்தில் வந்து படைக்கப்பட்டிருக்க அனைத்துமே ஒன்று அதனுடைய மல்டிப்ளிகேஷனும் இருக்கும், சிலதெல்லாம் வந்து மல்டிப்ளிகேஷன் ஆகாது, அதாவது நகரக்கூடியது நகராதது இப்படி இல்லையா. சோ இவ எல்லாமே வந்து அனைத்தையுமே கட்டுப்பாட்டாளர், அனைத்திற்கும் கட்டுப்பாட்டாளர் யார்? எல்லாம் வல்ல இறைவன். எல்லாவற்றிற்கும் உரிமையாளரும் யார்? அவர்தான் இல்லையா. சோ இந்த உண்மையை யார் அறிந்திருக்கிறாரோ இல்லையா, சோ எல்லா சர்வத்திற்குமே வந்து அதிபதியாக இருப்பவர் எல்லாம் வல்ல இறைவன், அனைத்திற்கும் உரிமையாளரும் அவர்தான், சுப்ரீம் ப்ரொபரேட்டர். இப்படிப்பட்ட உண்மையை உணர்ந்த ஒரு உயிர் வாழி அவன் எதை மட்டும் ஏற்கொள்வான், அதாவது அவனுக்கு என்ன தேவையோ அது மட்டும்தான் அவன் ஏத்துக்கணும் இல்லையா. இப்போ ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடிய குழந்தை, அதுக்கு என்ன தேவை? அதுக்கு தேவையானது அதாவது உணவு, அதுக்கப்புறம் வந்து உடுக்க உடை, அதுக்கப்புறம் படிக்கிறதுக்கான ஒரு ஸ்கூல் இல்லையா. சோ அன்பு பாராட்டுவதற்கு பெற்றோர் இல்லையா, மற்றும் உற்றார் உறவினர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது தவிர்த்து வந்து வேற எதுவும் தேவையே கிடையாது. ஆஸ்திகள் பத்தியோ எதுவுமே அதுக்கு தேவையில்லை இல்லையா. சோ அதுக்கு என்ன தேவையோ அது மட்டும், அந்த கோட்டாவை மட்டும் அது பார்த்துக்கணும். சோ அது மாதிரிதான் ஒவ்வொரு உயிர் வாழிக்கும் ஒவ்வொரு நிலையிலுமே வந்து அவனுக்கு வந்து என்ன தேவையோ அதை மட்டுமே அவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் அது அவனுக்கு கோட்டாவாக பகவான் ஒதுக்கி இருப்பார், அதை மட்டும்தான் அவன் எடுத்துக்கணும். அண்டு ஒன் ஷுட் நாட் அக்செப்ட் அதர் திங்ஸ், அதற்கு மேற்பட்டு இருக்கிறது எல்லாமே அவன் எதையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் அவனுக்கு அது தெரியும், இது தன்னுடைய கோட்டா கிடையாது, இது அடுத்தவர்களுடையது. நோயிங் வெல் டு ஹூம் தே பிலாங், அனைத்துமே எல்லாம் வல்ல இறைவனுக்கு, அதாவது அவருடைய அக்கௌண்ட்ல இருக்கிறது தான், அவர் தான் அனைத்திற்கும் உரிமையாளரே இல்லையா. அவர் நமக்கு என்ன கோட்டா கொடுத்திருக்காரோ அதை மட்டுமே திருப்தி கொண்டு ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்னொருத்தருடைய கோட்டாவை பற்றி நாம் என்னைக்கும் நினைக்க கூடாது, அதை நாம பெற வேண்டும் என்ற ஆசையும் வரக்கூடாது. ஈசாவாஸ்யம் பிரின்சிபல் பிரகாரம் தான் நாம எல்லாருமே வாழ்க்கையை நடத்த வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை ஒவ்வொரு உயிர் வாழியும் இந்த பிரபஞ்சத்தில் வாழ்ந்தால் இங்க வந்து நிம்மதி, இங்க இருக்கும் பொழுதே நாம விடுதலை அடைந்த ஆத்மாக்களாக வாழலாம். இங்கேயே வந்து நமக்கு நிம்மதி என்பதும் உண்டு இல்லையா. மேலே இருக்கக்கூடிய அந்த கோலோகம் வைகுண்டத்தை நாம் இங்கேயும் காணலாம். ஆனால் அத்தகைய பக்குவம் நமக்கு வர வேண்டும் இல்லையா. சோ அதி ஆகாரா அப்படின்றது அதிகமாக உண்வது, இல்லைன்னா அதிகமாக நம்ம தேவைக்கு அதிகமாக சேர்த்து கொள்வது. பிரயாசம், நம்மளால முடியாத இருக்கக்கூடிய ஒரு பௌதீக செயலில் கூட நம்ம வந்து அதிகமாக ஈடுபட்டு அதை அடையறதுக்காக முயற்சி செய்யறது. ஆனா உண்மையில அதன் வெற்றியும் வராது. ஆனா நம்முடைய முயற்சி என்பது செஞ்சுட்டே இருப்போம். பிரஜல்பா, இந்த பிரஜல்பாவை நம்ம கண்டிப்பா அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கணும். இந்த பிரஜல்பா தான் நம்ம செய்யறதே. நம்ம டிவி இப்போ ஆன் பண்ணீங்கன்னா பிரஜல்பா நியூஸ் தான் போயிட்டு இருக்கோம் நிறைய இல்லையா. ஒவ்வொரு நியூஸ் சேனல்லையுமே பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தரை பத்தி பாத்தீங்கன்னாக்கா அதுல வந்து கொஞ்சம் நிஜம் இருக்கும், கொஞ்சம் பொய் இருக்கும் இல்லையா, எல்லாமே இருக்கும். இப்படி வந்து இந்த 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 செய்திகள் தான் வந்து பரவிண்டே இருக்கும் இல்லையா. அதுதான் காசிப்பிங். ஸோ நியமங்கள், அதாவது வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் இருக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இல்லையா. ஆக்ரஹா அப்படின்னாக்கா அதன் மீது அட்டாச்மெண்ட் இருக்கும், ஆனா ஈடுபாடு கொண்டு நாம செய்யவே மாட்டோம், பேரளவே அதை செய்யறது. இல்லைன்னா அக்ரஹா என்றால் அதன் மீது பற்றுதலே கிடையாது. இரண்டு நிலைகள் ஆக்சுவலி. ஜனசங்கா, அதாவது இந்த உலகாயுத விஷயத்திலே ஈடுபட்டு இருக்கக்கூடிய மக்களோட இருக்கக்கூடிய நம்முடைய சம்பந்தம். லால்யம், அதாவது அதிகமான ஆசை. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு மனிதனுக்கு வந்து
பக்தி பாதைக்கு வந்து தடைக்கல் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ ஒன்ஸ் டிவோஷனல் சர்வீஸ் இஸ் ஸ்பாயில்டு இல்லையா, அதாவது அவன் ஆற்றிக்கொண்டிருக்கக்கூடிய அத்தகைய பக்தி சேவை வந்து களங்கம் அடைகின்றது. எப்பொழுது என்றால் அவன் when he becomes too much entangled, அதாவது சம்பந்தப்படுத்திக் கொள்ளுதல் இந்த 6 விதமான செயல்களோட, ஈட்டிங் மோர் than necessary இல்லையா, ஆர் கலெக்டிங் மோர் ஃபண்ட்ஸ் தேன் ரிக்வயர்ட், தேவைக்கு அதிகமாக பொருளை ஈட்டுவது அல்லது உண்பது, ஓவர் என்ட்ரிங் ஃபார் முண்டேன் திங்ஸ், நிறைய முயற்சி பௌதிக செயல்கள்ல, ஈவன் தோ டிஃபிகல்ட் டு ஒப்டைன் இல்லையா, அதை அடைவது கடினமானதான ஒரு செயலாக இருந்தாலும் அதற்காக முயற்சி செய்வது, டாக்கிங் unnecessarily about mundane subject matters. டிவி சீரியல்ஸ் எல்லாமே இதுலதான் வரும். எல்லா டிவி சீரியல்ஸும் எக்ஸப்ட் அந்த இதிகாசங்களை தவிர மொத்தமே வந்து காசிப்பிங் தான் இல்லையா. ஸோ அதை நம்ம மனசுல வந்து ஆழமா பதியறது, அது அந்த சுபாவம் தான் நம்ம வெளிப்படுத்தும். இதெல்லாம் வந்து தேவையற்ற செயல்கள். பிராக்டிசிங் ஸ்கிரிப்சுவல் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், அதாவது சாதன பக்தி பண்றோம், முதல்ல வந்து நமக்கு வந்து ஈடுபாடு இருக்காது, ஆனா பண்ண அதுல நம்ம கண்டிப்பா ஈடுபாடு வரணும். கடைசி வரைக்குமே நம்ம ஈடுபாடு எல்லாம் பண்ணோம்னா அது வெறுமனே சாஸ்திரங்கள் ஃபாலோ பண்ணணுன்றதுக்காக ஃபாலோ பண்றது இல்லையா. ஸோ நாட் ஃபார் சேக் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் அட்வான்ஸ்மெண்ட், நம்ம ஆன்மீகத்துல முன்னேறணும்னு நினைச்சுன்னு செய்யறது கிடையாது, வெறுமனே அதை வந்து பயிற்சி செய்யணுன்றதுக்காக மட்டும் செய்யறது. ரிஜெக்டிங் த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், வேத சாஸ்திரங்களை எல்லாம் நிராகரிக்கிறது. அண்ட் ஒர்க்கிங் இண்டிபெண்டன்ட்லி, சுயமாக நான் சுதந்திரமானவன் அப்படின்னு சொல்லிட்டு whimsically மீன்ஸ் மனம் போல போக்குல வந்து செயல்படுபவன் இல்லையா. அண்ட் அசோசியேட்டிங் வித் வேர்ல்ட்லி மைண்டட் பர்சன்ஸ் who are not interested in Krishna consciousness, அப்படின்னா பக்தர்கள் அல்லாதவர்களோட நம்முடைய அசோசியேஷன் இல்லையா, ரிலேஷன்ஷிப். அப்படின்னா அது கிருஷ்ண கான்சியஸ் இல்லைன்னா டைரக்ட் ஆப்போசிட் எப்படி இருப்பான், அவன் வந்து அதாவது பௌதிகத்திலே லயித்திருப்பான். அப்படிப்பட்டவனோட நம்முடைய ரிலேஷன்ஷிப்பை நம்ம வளர்த்தண்டா நாமும் பௌதிகத்துல வந்து அதிகமான ஒரு ஈடுபடுதலை வந்து ஏற்படுத்தி கொள்வோம். அப்போ ஒரு புறம் பௌதிகத்தில் சென்றால் ஆன்மீகத்தில் நாம தூரமாக விலகிவிடும். பீயிங் greedy ஃபார் முண்டேன் அச்சீவ்மெண்ட்ஸ் இல்லையா. ஸோ முண்டேன் அச்சீவ்மெண்ட்ஸ், இந்த பௌதிக செயல்கள்ல எதையோ அச்சீவ் பண்ணுன்றதுக்காக அதுக்காக பேராசை கொள்ளுதல். ஸோ இத்தனையுமே வந்து ஒருவருடைய பக்தி பாதையை வந்து அதாவது கீழ் நோக்கி செல்ல, அதாவது அத்தகைய காரணங்கள் எல்லாம் எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. எஸ், தமிழ் புக் யார்கிட்ட இருக்கீங்க? ஹரே கிருஷ்ணா. பத்மா மாதாஜி உங்ககிட்ட இருக்கா? ஹரே கிருஷ்ணா. யார்கிட்ட இருக்கு? பார்த்தசாரதி பிரபுவால பேச முடியாது. ஓகே, யார்கிட்ட இல்ல. பத்மா மாதாஜி கிட்ட இருக்கும், ஆனா அன்மியூட் பண்ணலையே. சரி, ஓகே. ஹியூமன் லைஃப் இஸ் மென்ட் ஃபார் பிளெயின் லிவிங் அண்ட் ஹை திங்கிங். இந்த வரியை எல்லாரும் அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. பிளெயின் லிவிங், ரொம்ப காம்ப்ளிகேட்டட் லைஃப் நாம பண்ணிக்கவே கூடாது, தேவையே இல்லை. அதிகமா சேர்க்க நம்ம வாழ்க்கை வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் தான் இல்லையா. ஹை திங்கிங், நம்ம தாட் ப்ராசஸ் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா மேன்மையான, அதாவது திங்கிங் இருக்கணும் நமக்கு எல்லாமே. அதாவது நம்ம எல்லாம் மேன்மையான ஆலோசனைகள் இல்லையா, இல்லைன்னா கீழான இயல்புகளால் நம்ம வந்து ஈர்க்கப்பட்டு விடுவோம். ஆனால் நம்ம திங்கிங்கே வந்து ஹை லெவல்ல வச்சுக்கணும். சின்ஸ் நாம் எல்லாருமே கட்டுண்ட ஆத்மாக்கள் இல்லையா, இந்த மாயையினுடைய இந்த பௌதிக உலகத்தினுடைய 3 குணாதிசயங்களால நாம கட்டுப்பட்டவர்கள் இல்லையா. அதனால்தான் நாம ததா சக்தியில இருப்பவர்கள். நம்ம மேல் உலகத்திற்கும் செல்வோம், கீழேயும் செல்வோம். ஸ்பிரிச்சுவல் அட்வான்ஸ்மெண்ட்ல போனா அதாவது வைகுண்டத்திற்கு செல்ல முடியும், கோலோகத்திற்கு செல்ல முடியும். இல்லை என்றா இங்கேயும் வருவோம், இல்லைன்னா இன்னும் கீழே உலகங்களுக்கும் தள்ளப்பட்டு விடுவோம். ஸோ அதுதான் இந்த இடத்துல பீயிங் அண்டர் த கண்ட்ரோல் ஆஃப் த லார்ட்ஸ் தேர்ட் எனர்ஜி. எது? ததா சக்தி இல்லையா. சரி, ததா சக்தி, பகிரங்க சக்தி இல்ல, சாரி, பகிரங்க சக்தி. இரண்டாவது வந்து ததா சக்தி. ஸோ டிசைன்ட் ஸோ தட் ஒன் இஸ் ஆப்ளைஜ் டு ஒர்க். இங்க நம்ம கண்டிப்பா வேலை செய்துதான் ஆக வேண்டும், செய்யாம இருக்க முடியாது. The supreme personality of Godhead has 3 primary energies, 3 ஆற்றல்கள். அந்தரங்க சக்தி, ததா சக்தி, பகிரங்க சக்தி. அந்தரங்க சக்தி மேல் உலகங்கள், ததா சக்தி உயிர் வாழிகளாகிய நாம 2 நிலைகளில் இருக்கக்கூடியவர்கள். பகிரங்க சக்தி இந்த பௌதீக இயற்கை அப்படிங்கறத வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். The living entities constitute the marginal potencies, அதுதான் சொல்லியிருக்காங்க. And they are situated between இல்லையா, 2க்கும் மத்தியில, அந்தரங்க சக்திக்கும் பகிரங்க சக்திக்கும் இடையில வந்து அவர்கள் வந்து இருக்கிறார்கள். பீயிங் சபார்டினேட் ஆஸ் எட்டர்னல் சர்வன்ட்ஸ், நாம் எல்லாரும் நித்திய தாசிகள் தான் பகவானுக்கு இல்லையா. ஆனால் அதை நாம் உணராத வரைக்கும் நாம பௌதீகத்துல ஈடுபட்டிருப்போம். உணர்ந்த பிறகுதான்
பக்தியினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்த பிறகு நாம் அத்தகைய செயலில் நாம் ஈடுபடுவோம். when they are under the control of மாயா இல்லையா? ஸோ அதாவது மாயையில் இருக்கும் பொழுது நம்ம வந்து இந்த பௌதீகத்துல தான் ஈடுபடுவோம். அதே வந்து அந்தரங்க சக்தியின் கீழே இருந்தா வந்து நாம வந்து நம்முடைய இயற்கை எது, நம்முடைய நிலை என்ன, உண்மையான நிலை எது அப்படின்னு நம்ம வந்து புரிந்து கொள்ள முடியும். ஆத்ம ரூபத்தை பற்றி உணர முடியும் இல்லையா? அதனால் அதன் பிறகு அவர்கள் வந்து பகவானுடைய தூய பக்தி சேவையில் தங்களை வந்து முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வார்கள். அதுதான் பகவத்கீதையில 9.13 வந்து அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க 9.13 மகாத்மனஸ்து மாம் பார்த்தா தெய்வீம் பிரகிருதிம் ஆஸ்ரிதாக பஜந்தி அனன்யோ மனசோ ஞாத்வா பூதாதிம் அவ்யயம். மகாத்மாக்கள் இல்லையா, மாம் அதாவது தன்னிடம் பகவானிடம், தெய்வீம் அதாவது தெய்வீம் அதாவது பாத்தீங்கன்னாக்கா தெய்வீம் என்றால் அதாவது டிவைன் இல்லையா, ஆஸ்ரிதா ஆශ්‍රயம் அப்படின்னா நிழல், தஞ்சம் அடைவது. பகவானுடைய தாமரை பாதங்களில் வந்து தஞ்சம் அடையுது. பஜந்தி எவ்வாறு, அவருக்கு திருத்தொண்டு புரிந்து இல்லையா. அனன்ய மனசா, அது ரொம்ப முக்கியம். எந்த மனதை கொண்டு அவர்கள் வந்து திருத்தொண்டு புரிகிறார்கள், எதையுமே வந்து எதிர்பார்க்காமல் பகவானிடத்தில் வந்து வெறுமனே பிரேம பக்தியை மட்டுமே வெளிப்படுத்துகிறார்கள். வித்தவுட் டீவியேஷன் ஆஃப் த மைண்ட், ரொம்ப முக்கியம் இது இல்லையா. சோ மனதளவுல வந்து பகவானிடத்தில் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் முழுமையாக தங்களுடைய பக்தி சேவையை வந்து அவர்கள் செலுத்துகிறார்கள். ஞாத்வா நோயிங் பூதா ஆஃப் த கிரியேஷன் ஆதிம் த ஒரிஜின் அவ்யயம் இன்எக்ஸாஸ்டிபிள். அதாவது இந்த செயல் இந்த இதுல வந்து என்ன எடுத்துரைக்க, தோஸ் who are not deluded அப்படின்னா குழப்பம் கலக்கம் எதுவும் மற்ற நிலை, அப்படிப்பட்டவர்கள் வந்து இருமையிலிருந்து வெளிப்பட்டு இருப்பார்கள். ஒரு ஸ்திரத்தன்மை, இருமனம் என்பது இருக்காது, ஸ்திரத்தன்மையோடு இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் மகாத்மாக்கள். அவர்கள் எல்லாரும் யாருடைய நிழலில் இருக்கிறார்கள், எல்லாம் வல்ல இறைவனுடைய அவருடைய தெய்வீகமான இயற்கையின் கீழ் இருக்கிறார்கள். அவர்கள் மேலும் என்ன செயல் புரிகிறார்கள், எப்பொழுதுமே பகவானுடைய திருத்தொண்டில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள். அவருடைய உண்மையான ரூபம் வந்து எல்லையற்றது, இன்எக்ஸாஸ்டபிள்னா, எக்ஸாஸ்டனா முடிவு உண்டு, முடிவற்ற நிலையை கொண்டவர் தான் எம்பெருமான். சோ அந்த நிலையை வந்து புரிந்து அந்த உண்மையை அவர்கள் உணர்ந்து பகவானுக்கு அவர்கள் திருத்தொண்டு புரிகிறார்கள் என்று பொருள். இந்த வேர்ட் மகாத்மா அப்படின்னாக்கா இந்த மீனிங் எதற்கு சொல்கின்றது என்றால் ஜென்டில்மேன் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா. சோ தவறு இழைத்தாலுமே அவரை வந்து எஸ் ஹி இஸ் ஆல்சோ ஏ பரமாத்மா, அவருடைய ஹிருதயத்திலுமே இருக்கு. தவறு வந்து அவன் செய்த, அவனுடைய புலன்களால் அவன் செய்த காரியமே ஒழிய ஆத்மா ஒன்றும் செய்யவில்லை இல்லையா. அந்த ஆத்மா யாரினால் இயங்கிக் கொண்டிருக்கின்றது, பரமாத்மாவினால் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அதனால்தான் அவன் பிராட் மைண்டட். அதாவது நம்ம 4வது அத்தியாயத்துல கூட நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. ஸோ 4வது அத்தியாயம் பகவத்கீதையில 4வது அத்தியாயத்துல நம்ம 5வது ஒரு நிமிஷம். ஃபோர்த் ஆர் 5th சாப்டர் நினைக்கிறேன். Fifth chapter. Yes. 5.18. வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவி ஹஸ்தினி சுனிசைவ ஸ்வபாகேச்ச பண்டிதா சமதர்ஷினக. சமதர்ஷினக ரொம்ப முக்கியமானது. ஸோ அப்படிப்பட்டவர் தான் மகாத்மா என்று சொல்லப்படுவது. ஸோ அவர் பை வர்ச்சியூ ஆஃப் நாலேஜ் இல்லையா, அதாவது உண்மையான அந்த ஞானத்தை பற்றி அறிந்தவர் இல்லையா. அவருடைய பார்வை எப்படி இருக்கும்னாக்கா ஈக்குவல் விஷன், அதாவது சமநோக்கு. சம அப்படின்னாலே சமம், நோக்கு, அந்த தர்சனம் என்பது நோக்குறது ஆக்சுவலி. ஸோ எவ்வாறு நோக்குகின்றார், யாரை நோக்குகின்றார்,
ஒரு கற்றறிந்த பிராமணனையும் பசுவையும் நான் அதே மாதிரி யானை, அப்புறம் நாய், அப்புறம் நாயை தின்பவன் அப்படின்னா செண்டாளனாக இருப்பவனையும் வந்து தெய்வீக நிலையை அடைந்தவர், சுத்த சத்துவ நிலையை அடைந்த ஒரு மனிதர் என்று நாம இதுல இருந்து புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்டவர் தான் வந்து விடுதலை அடைந்த தன்மையில் இருக்கக்கூடியவர். சோ அவர்தான் மகாத்மா. அப்படிப்பட்ட நிலையில இருக்கிறவங்க யாரையாவது அவதூறு பேசுவதோ அத்தகைய நிலையெல்லாம் அவங்க செய்யவே மாட்டாங்க. அதனாலதான் அவங்க ஜென்டில்மேன் ஆர் பிராட் மைண்டட்னு சொல்றது. அதுக்கு ஆப்போசிட் எது? கிரிப்பிள் மைண்டட் இல்லையா? அதாவது எப்பவுமே வந்து ஆல்வேஸ் இந்த புலன் நுகர்ச்சி செயல்களில் ஈடுபடுறது இல்லையா? ஸோ எக்ஸ்பேண்ட் தேர் ஆக்டிவிட்டிஸ் இன் ஆர்டர் டு குட் ஃபார் அதர்ஸ். அதாவது சமுதாயத்துல வந்து நன்மை செய்கின்றேன் என்ற பெயர்ல வந்து தங்களை விளம்பரப்படுத்தி கொடுது. நேஷனலிசம், சோசியலிசம், ஹியூமனிட்டிசம், மனிதாபிமானம், இதெல்லாம் இசம்ஸ் எல்லாத்தையும் செய்யறோம் இல்லையா? ஸோ அவ்வாறு நாம செய்யக்கூடிய அதுல வந்து எங்கேயாவது நம்ம பகவானை மையமாக வைத்து செய்கின்றோமா? கிடையவே கிடையாது. ஸோ அங்கே நாம் ஆற்றுகின்றோம் என்றதை தான் நம்ம மேன்மையாக அடுத்தவர்களிடத்துல வந்து எடுத்து காட்டுகின்றோம். ஸோ அங்கே there is no God centric. ஸோ அப்படிப்பட்டவர்கள் அந்த செயல்களால் வந்த பலன்கள் வந்து அவர்கள் அடைய பெறுவார்கள். அதனால் வரக்கூடிய கர்ம பலன் வந்து நன்மையும் இருக்கலாம், தீமையும் இருக்கலாம். அது இரண்டையும் அவன் வந்து அனுபவிக்க வேண்டும். ஸோ அப்படிப்பட்டவன் வந்து அதாவது துராத்மா அப்படின்னு சொல்லப்படுகின்ற கீழே வரும் இங்க. அதாவது எதையுமே காட் சென்ட்ரிக் இல்லாம தன்னுடைய திருப்திக்காக அதாவது செய்யக்கூடியவன், தன்னுடைய சுய விளம்பரத்துக்காகவும் இல்லையா, அத பேரளவே அவன் செய்யக்கூடிய செயல்கள். அதாவது இந்த செயல்கள் வந்து ஈடுபடுறது வந்து ரெண்டு விதமான நிலையில ஈடுபடலாம். ஒன்று சமுதாய முன்னேற்றத்திற்காக பக்தி கொண்டு செய்யப்படுவது வேறு. ஆனால் அங்கே பக்தி கிடையாது, கடவுள் கிடையாது. ஆனா இத்தகைய செயலில் ஈடுபடுபவர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு உள்நோக்கத்தோடு தான் அவர்கள் செய்கிறார்கள். அவ்வாறு அந்த விளம்பரத்துக்கு ஏற்றவாறு அவருடைய பேர் புகழ் எல்லாமே வந்து பரவுகின்றது இல்லையா? நெக்ஸ்ட் அவர் அடுத்த லெவல் வந்து ஒரு பெரிய நிலைக்கும் வருவார். அத்தகைய நிலைக்காக தான் அத்தகைய செயல்கள் வந்து அவர்கள் செய்ய. இது ரஜோகுணத்திலிருந்து செய்யக்கூடிய செயல் இல்லையா? அவர்கள் வந்து அதாவது துராத்மா, கிரிப்பிள் மைண்டட் பர்சன் என்று பெயர். ஆப்போசிட்ல இருக்கிறவங்க. ஆக்சுவலி ஆல் திஸ் பத்மமாதாஜி கை உயர்த்திருக்கீங்க, வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. So they may reject personal sense gratification for the sense gratification of others, like the members of their family, community, society, either national or international. இல்லையா? பர்சனலா தன்னுடைய சுய புலன் திருப்திக்காக அவர் எதையும் செய்ய மாட்டார்கள். யாரு? மகாத்மாக்கள். இந்த பிரபஞ்ச நன்மைக்காக பக்தி கொண்டு பகவானிடத்தில் அநேக நற்காரியங்கள் எல்லாம் செய்வார்கள். ஆனால் அந்த பலன்களுக்கு அவர்கள் விழைய மாட்டார்கள். அது வந்து மகாத்மாக்களுடைய செயல்பாடு. ஆனால் ஒரு சுய புலன் திருப்திக்காகவும் தன்னுடைய சுய முன்னேற்றத்திற்காகவும் அவன் ஆற்றக்கூடிய காரியங்கள் எல்லாமே பொதுநலமாக இருந்தாலும் அதில் கடவுளை மையமாக வைக்காமல் தான் செய்கின்றேன் என்ற ஒரு அகங்காரத்தோடு வெளிப்படுத்துகிறார் இல்லையா? அப்படிப்பட்டவர்கள் எல்லாமே வந்து குறுகிய மனம் படைத்தவர்கள், கிரிப்பிள் மைண்டட் அப்படின்னு பெயர். ஆக்சுவலி திஸ் மே ஆல் பி வெரி குட் ஃபார் த மெட்டீரியல் பாயிண்ட் ஆஃப் வியூ இல்லையா? அது எல்லாமே வந்து நம்ம சொல்றதுக்கு வெளியில வந்து நல்லா இருக்கும். ஆனா ஸ்பிரிச்சுவல்ல வந்து எந்த வேல்யூமே கிடையாது. ஆன்மீகத்துல இதுக்கு எந்த முக்கியத்துவமே கிடையாது. சோ அந்த மாதிரியான செயல்கள் வந்து பர்சனலா இருக்கலாம், இல்ல எக்ஸ்டெண்டடாவும் இருக்கலாம். ஆனாலும் அதனால எந்த ஒரு நன்மையும் கிடையாது. Only when a person gratifies the senses of the Supreme Lord, then only is called as Mahatma or broad minded. அப்படின்னா நாம் ஆற்றக்கூடிய காரியம் அனைத்துமே பகவானுடைய புலன்களுக்கு திருப்தி கொள்ள வேண்டும். அதுதான் முக்கியமான ஒன்று. நம்முடைய புலன்களுக்கு திருப்தி கொள்வதற்காக ஆற்றுவது என்பது அது வந்து நம்முடைய சுயநலம் இல்லையா? பொது நலம் இருந்தாலும் அதுல நமக்கு லாபம் வேண்டும்ன்றதுக்காக செய்யுது. எத்தனையோ பேர் டொனேஷன்ஸ் கொடுக்குறாங்க இல்லையா? டொனேஷன்ஸ் எல்லாமே வந்து அதாவது மக்கள் தொண்டை மகேஷன் சொண்டுன்னு நம்ம வந்து அதை வேற ராங்கா உபயோகப்படுத்துறோம். ஸோ நம்முடைய சுய விளம்பரத்துக்காகவும் அது செய்கின்றோம். உண்மையான அந்த அதாவது சேவையினுடைய மனப்பான்மையை நம்ம அதுல வந்து எடுத்துட்டு வர்றதே கிடையாது. நம்முடைய பெயர் புகழுக்காக அதை செய்கின்றோம். அதுதான் தவறு. அந்த இடத்துல நோக்கம் என்ன என்பது பார்க்கணும். மேலும் வந்து நாம செய்யறது கிடையாது இது. ஸோ பகவான் நமக்கு அந்த பிராப்தத்தை கொடுத்திருக்கார். அதை நாம வந்து ஒரு கருவியாக இருந்து மட்டும் செய்யணும்னு நினைக்கிறோமே ஒழிய அதுல இந்த பலன்களை நாம் அனுபவிக்கணும்னு நினைக்க கூடாது. அது தவறு இல்லையா? அப்படிப்பட்டவர்கள் எல்லாமே கிரிப்பிள் மைண்டட். ஸோ நெக்ஸ்ட் பகவத்கீதையில வந்து தெய்வீம் பிரகிருதிம் அப்படின்ற இந்த இது வந்து ஒரு வார்த்தை. தெய்வீம் என்றால் தெய்வம்,
இந்த தெய்வீகமான இந்த பிரகிருத்திம் என்றால் இந்த உலகம் இல்லையா. ஸோ ரெஃபர் டு த கண்ட்ரோல் ஆஃப் த இன்டர்னல் பொட்டன்சி ஆர் பிளஷர் பொட்டன்சி, அதாவது பகவானுடைய அந்தரங்க சக்தி இல்லையா, தெய்வீகமான நிலை. ஸோ அதை பற்றி எடுத்துரைக்கின்றது. பிளஷர் பொட்டன்சி வந்து யாருன்னாக்கா அந்தரங்க சக்தி யார் என்றால் ராதை இல்லையா. அவர் எவ்வாறு விரிவங்கம் ஆகின்றார், மகாலட்சுமியாக, காடஸ் ஃபார்ச்சூன், நாராயணருடைய ஹிருதயத்துல இல்லையா. When the individual jiva souls are under the control of internal energy, their only engagement is satisfaction of Krishna or Vishnu இல்லையா. ஸோ நாம் எப்போ அந்தரங்க சக்தியின் கீழே இருக்கிறோமோ பகவானை திருப்தி கொள்ளுதல் என்னக்கூடிய அத்தகைய செயலிலே நாம் ஈடுபடுகின்றோம். எப்ப நாம வந்து பகிரங்க சக்தியில இருக்கிறோமோ அப்போ மாயன் வலையில் சிக்கிக்கொண்டு அவளுடைய அதுல ஈடுபட்டு நாம இந்த புலன்களின் திருப்திக்காக நாம செயல்படுகின்றோம் இல்லையா. ஸோ அதுதான் வந்து மகாத்மாவுடைய நிலை. அப்படி இல்லை என்றால் அவன் வந்து ஒரு துராத்மா, ஸோ குறுகிய மனம் படைத்தவன். சச் மென்டலி கிரிப்பிள்டு துராத்மாஸ் ஆர் புட் அண்டர் த கண்ட்ரோல் ஆஃப் மாயையினுடைய பிடியில இல்லையா, மகாமாயன் கீழே தான் அவர்கள் செயல்படுவார்கள். ஸோ நெக்ஸ்ட் 3 விதமான துயரங்கள்லையும் அவர்கள் அதாவது அனுபவிப்பார்கள். ஆத்தியாத்மிகம், ஆதி தெய்வீகம் மற்றும் ஆதி பௌத்திகம். ஆத்தியாத்மிகம் என்பது இந்த உடலுக்கும் இந்த ஆன்மாவுக்கும் இடையில நடக்கக்கூடிய அதாவது செயல்பாடுகள், அதனால் ஏற்படக்கூடிய அதாவது கஷ்ட நஷ்டம் லாபம், இது எல்லாமே மனசு ஒண்ணு சொல்லும் இல்லையா. ஆன்மா மனசு சொல்றபடி இந்த புலன்கள் புத்தி எல்லாம் செயல்பட ஆரம்பிச்சுச்சுன்னா அதனுடைய விளைவுகள் வந்து பிற்காலத்துல பாவங்களாவோ ஏதோ ஒண்ணு வந்து சம்பாதித்து இந்த ஆன்மா தான் வந்து சங்கடத்துல எடுத்து செல்லும் இல்லையா. 3-fold மும்மடங்கு துயரங்கள்ல வந்து எடுக்கும். ஸோ மகாமாயின் பிடிக்குள்ள சென்றாலே நாம மும்மரங்கு துயரங்கள்ல விழுகின்றோம் என்ற அர்த்தம். ஆதி பௌத்திகம் என்பது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய ஜீவராசிகள் இல்லையா. ஸோ அவர்களால் நமக்கு அவங்களோட நமக்கு இருக்கக்கூடிய கோஆர்டினேஷன், நம்ம பக்கத்து வீட்டுக்காரரும் நமக்கு சண்டையும் நடக்கலாம் இல்லையா. அதே மாதிரி இல்லைன்னா அவங்க வீட்டுல ஏதாவது ஒன்று இருந்தா நம்ம போய் எல்லாம் எடுத்து செய்ய முடியும். ஸோ நன்மையும் தீமை எல்லாமே நிகழக்கூடிய ஒன்று இல்லையா. அது மாதிரிதான் ஆதி தெய்வீகம். நாம வந்து எல்லாம் அதாவது தேவர்களை வணங்குகின்றோம், தேவர்களும் நமக்கு வந்து அருள் பாலிக்கின்றார்கள். அந்த இருவருக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த ஒத்துழைப்பை நாம வந்து பின்பற்றவில்லை என்றால் தேவர்களும் நம்மள வந்து அதாவது அவங்களும் வந்து நமக்கு பனிஷ்மெண்ட் மாதிரி எந்த உதவியும் இல்லாம போயிடும் இல்லையா. சில சமயத்துல நாம கூட சொல்லுவோம் வீட்டு கடவுள் அந்த இடத்துல போய் நம்ம கும்பிடலன்னா மழை வரல அது வரலன்னு எல்லாமே சொல்லுவோம், விளைச்சல் இல்லை, இதெல்லாம் நம்ம பேசுறோம் இல்லையா. இட் இஸ் லைக் எ கிவ் அண்ட் டேக் தான் தேவர்களோட நம்ம. ஸோ இந்த மாதிரி இந்த ஒத்துழைப்பு என்பது மிக மிக முக்கியமானது. ஸோ ஆதி பௌத்திகம் நம்ம வீட்டிலேயே ஒரு பாம்பு வந்து கிடைச்சா தட் இஸ் ஆல்சோ ஒரு இது தானே. அடுத்த ஜீவன்களால் நமக்கு ஏற்படக்கூடிய தொல்லைகள் இதெல்லாமே வந்து நம்ம பாக்குறோம். மேலும் ஆத்தியாத்மிகம் நம் மனமே மிகப்பெரிய நண்பனும் சரி அவனே மிகப்பெரிய எதிரியும் ஆவான் இல்லையா. ஸோ மனம் எவ்வாறு நினைக்கின்றதோ ஒன்றை பற்றி அதற்கேற்றவாறு நம்முடைய செயல்பாடுகளை எல்லாம் நாம வெளிப்படுத்துகின்றோம். தெய்வ பூதாம ஹேதவக, அதாவது கட்டுண்ட ஆத்மாக்கள் இந்த 3 விதமான துயரங்களில் வந்து எதனுடைய கட்டுப்பாட்டின் கீழே இருக்கிறது. இந்த 3 விதமான துயரங்கள் நாம் அனுபவிக்கின்றோம் பகிரங்க சக்தி மூலியமாக. The main problem confronting the conditioned soul is the repetition of birth. நமக்கு எல்லாருக்கும் என்ன ப்ராப்ளம் சொல்லுங்க? 4 விதமான அதாவது சங்கடங்கள். ஒன்று பிறப்பு, பிறந்த பிறகு நமக்கு மரணம் என்பது கண்டிப்பாக உண்டு. இடைப்பட்ட காலத்துல வாழும் காலத்துல நமக்கு வியாதி வரும், வயோதிகம் வரும். இந்த 4 விதமான தொல்லைகளை நம்மளால தவிர்க்கவே முடியாது இல்லையா. இந்த பௌதிக உலகத்துல ஒன் ஹேஸ் டு ஒர்க். இந்த பௌதிக உலகத்துல நம்ம உழைச்சா மட்டும்தான் இந்த உடலை கூட பாதுகாக்க முடியும், இல்லைன்னா இந்த உடலை கூட நம்மளால பாதுகாக்க முடியாது. பட் ஹவு கேன் ஒன் பர்ஃபார்ம் சச் அ ஒர்க் இன் a way that favorable to the execution of Krishna consciousness? இந்த கேள்வி நம்ம எல்லாருக்குமே உண்டு இல்லையா. இப்போ நம்ம உழைக்கணும் பௌதீகத்துல, இப்போ பௌதிக செயல்ல தான் ஈடுபடுறோம். அது எவ்வாறு நம்ம வந்து கடவுள் உணர்வு கொண்டு நாம் செயல்பட முடியும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் இல்லையா. எல்லாருக்குமே இந்த கேள்வி உண்டு. ஸோ லைக் ஃபுட் கிரெயின்ஸ், கிளாத்திங், மணி, இது எல்லாமே நமக்கு இந்த உடலை வந்து நம்ம வந்து மெயின்டைன் பண்றதுக்கு இதெல்லாம் தேவை. உணவு தேவை, இருக்க இடம் தேவை, உடுக்க உடை தேவை இல்லையா. அசோசியேஷன் தேவை, இது எல்லாமே நமக்கு தேவை. ஆனால் நமக்கு தேவை மீறி நம்ம வந்து அதை வந்து சேகரித்து வைக்க கூடாது இல்லையா. So if this natural principle is followed, there will not be no difficulty in maintaining the body. தேவைக்கு அதிகமாக நம்ம சேர்க்க நம்ம வந்து சங்கடத்தில் தான் உழறுவோம். ஸோ நம்முடைய தேவைகள் வந்து அதிகரிக்கும் பொழுது நாம தவறான பாதைகளுக்கு செல்கின்றோம் இல்லையா. அவ்வாறு தவறுகளுக்கெல்லாம் பாவத்தை நாம சம்பாதிக்கின்றோம். ஸோ எப்போ இந்த மாதிரி செயலில் வரும்னாக்கா கடவுளை மையமாக வைத்து நம்முடைய காரியங்களை ஏற்றாத பொழுது, வெறுமனே இந்த சுயபுலன் திருப்திக்காக மட்டுமே நாம் செயல்படணும்னு நினைக்கும் பொழுது அப்ப நமக்கு பேராசை இல்லையா, காமம், மோகம், பொறாமை, இது எல்லாம் வந்து நம்மளோட வந்து ஒட்டிக்கும்.
இவை எல்லாம் இருக்கிற வரைக்கும் அங்கே பக்தி என்பது இருக்காது. அதனால நம்ம உண்மையான ஆத்ம நிலையை உணரவே முடியாது. அப்ப ஆத்மாவில எந்த முன்னேற்றமும் இருக்காது. நற்காரியங்களிலும் நாம் ஈடுபட மாட்டோம் இல்லையா? ஸோ இது எல்லாமே நம்ம ஆத்மாவை அழிவு பாதைக்கு நாம இட்டு செல்லக்கூடிய செயல்களில் ஈடுபட ஆரம்பிப்போம். அதனால்தான் எப்பவுமே அசோசியேஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம் ஆற்றக்கூடிய எந்த செயலா இருந்தாலுமே அதை வந்து பகவான் மீது மனதை நிலைப்படுத்தி கொண்டு நாம செய்ய வேண்டும். அப்பொழுது அதாவது நான் ஒன்லி முயற்சி மாத்திரம் செய்யற, என்னுடையது வந்து ஒன்லி ஆஸ் அன் இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்னு நினைச்சுட்டு என்னுடைய காரியங்கள் அனைத்தும் செய்யறேன், மிச்சம் இருக்கிறதெல்லாம் உன்னுடைய அதாவது அனுகிரகம் அப்படின்னு சொல்லிட்டு பகவானின் பாதங்களில் நாம சரணடைய வேண்டும். ஸோ இயற்கையினுடைய ஏற்பாடு படி பாத்தீங்கன்னாக்கா லிவிங் என்டிட்டிஸ் லோயர் ஆன் த எவல்யூஷனரி ஸ்கேல் டு நாட் ஈட் ஆர் கலெக்ட் மோர் தென் நெசசரி. அதாவது லோயர் ஆன் த எவல்யூஷனரி ஸ்கேல், அதாவது நமக்கு மனிதர்களை விட கீழா இருக்கக்கூடிய அதாவது விலங்குகள், பறவைகள், நம்ம இதை பார்க்குறோம், கண்கூடா கூட பார்க்கலாம். இப்ப காக்கை இருக்கு, அடுத்து வந்து ஒரு விலங்கு, அதாவது ஒரு சிங்கம் இருக்கு, அதாவது என்ன விலங்கா இருந்தாலுமே, இப்போ எலிஃபண்ட் கூட எடுத்துக்கலாம். அதுக்கு என்ன தேவையோ உணவு அந்த சமயத்துக்கு தான் அதை எடுத்து சாப்பிடும். அது தவிர்த்து வேற எதுவுமே சாப்பிடாது இல்லையா? ஸோ குருவி கூட ஒரு மூட்டை அரிசி இருக்கு எங்கேயாவது இருக்குன்னா அது கீழே விருந்து இருக்கக்கூடிய அந்த 10 பருக்கை சாப்பிட்டுட்டு வயிறு நிறைந்த பிறகு சென்று விடும். ஆனால் அதே மனிதன் அந்த பாதையில் செல்லும் போது அந்த அரிசி மூட்டை இருந்தா அவன் விட்டு செல்வானா? அவன் தேவைக்கு மட்டும் ஒரு படி அரிசி எனக்கு போறோம் அப்படின்னு நினைச்சுட்டு எடுத்துட்டு போவானா? கண்டிப்பா கிடையாது. அந்த ஒரு மூட்டை அரிசி எடுத்து போய் வச்சா நம்ம 1 மாசத்துக்கு 2 மாசத்துக்கு உணவு ப்ராப்ளம் இல்லாம சாப்பிடலாம்னு நினைச்சுட்டு எடுத்துட்டு போயிடுவான். இதுதான் மனிதனுக்கும் நமக்கு கீழே இருக்கக்கூடிய உயிர்வாழிகளுக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம் இல்லையா? அவை எதுவுமே சேர்த்து வைக்காது இல்லையா? அண்ட் இட் வில் நாட் கலெக்ட் மோர் தென் நெசசரி. கான்சிக்வென்ட்லி இன் அனிமல் கிங்டம் கூட அதே மாதிரி தான். அங்கேயும் வந்து எக்கனாமிக் ப்ராப்ளம் எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு என்ன தேவையோ அது கிடைக்குது. ஸோ இஃப் எ பேக் ஆஃப் ரைஸ் இஸ் பிளேஸ்ட் இன் அ பப்ளிக் பிளேஸ் இல்லையா, ஸோ பேர்ட்ஸ் வில் கம் அண்ட் ஈட் ஃபியூ கிரெயின்ஸ் அண்ட் கோ அவே. அதாவது பறவைகள் வந்து சிறு தானியங்களை சாப்பிட்டுட்டு சென்று போயிடும், இல்ல சென்று விடும். ஆனால் மனிதனாகப்பட்டவன் என்ன பண்ணுவான்? அந்த முழு மூட்டையும் எடுத்துட்டு போயிடுவான். கீப் இன் த ரெஸ்ட் இன் த ஸ்டோரேஜ்ல வைக்கணும்னு நினைப்பான். அதே மாதிரிதான் அக்கார்டிங் டு ஸ்கிரிப்சர் திஸ் கலெக்ஷன் ஆஃப் மோர் தென் நெசசரி அத்தியாகாரா இஸ் டு பி ப்ரோஹிபிட்டட். அதை வந்து தவிர்க்கணும். நவ் த என்டையர் வேர்ல்ட் இஸ் சஃபரிங் பிகாஸ் ஆஃப் இட் ஒன்லி இல்லையா? தேவைக்கு அதிகமாக சில பேர் சேர்த்து வைக்கிறதுனால தேவையானவர்களுக்கு, அதாவது சில பேருக்கு வந்து தேவையான அளவுக்கு கூட அவங்களுக்கு கிடைக்கிறது கிடையாது. பிகாஸ் வி ஆர் ஆக்சுவலி ஸ்நாச்சிங் த கோட் ஆஃப் அதர்ஸ் இல்லையா? அது தவறு. கலெக்டிங் அண்ட் ஈட்டிங் மோர் தென் நெசசரி ஆல்சோ காசஸ் பிரயாசா இல்லையா? நம்ம நிறைய சேர்த்து வைக்கிறது, நிறைய சாப்பிட்றது, இது எல்லாமே நமக்கு வந்து முயற்சி நிறைய செய்ய ஆரம்பிப்போம். அன்னெசரி, தேவையற்றது இல்லையா? ஸோ ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் வேலை செய்யணும்னா தட் இஸ் ஃபைன். 16 மணி நேரம் வேலை செய்யறவங்க எல்லாம் கூட உண்டு இல்லையா? அவங்க சேலை செய்யணும்னு நினைக்கலன்னா கூட அத்தகைய ஒரு சூழலுக்கு அவர்கள் வந்து ஆட்கொள்ளப்படுகிறார்கள். இல்லை என்றால் நம்ம வந்து சர்வே ஆக முடியாதுன்னு நினைச்சுட்டு நம்ம அத்தகைய செயலில் ஈடுபடுகின்றோம் இல்லையா? அதுதான் தவறு. வி ஷுட் நாட் அவ்வளவு நம்முடைய உடலினுடைய எலாஸ்டிசிட்டியே நம்ம வந்து குறைச்சிடறோம் நம்ம வந்து இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரப்பர் பேண்ட் இருக்குன்னா அதை ஃப்ரெஷ், அதாவது புதுசா இருக்கும்போது அந்த ரப்பர் பேண்ட் நம்ம இழுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், இழுக்கும் அந்த ஸ்டிஃப்னஸ் வந்து அப்படியே மெயின்டைன் ஆகும். தட் இஸ் த எலாஸ்டிசிட்டி. அதையே நம்ம வந்து கண்டினியூஸா இழுத்து இழுத்து பண்ணியிருந்தாக்கா அதனுடைய எக்ஸ்பான்ஷன் இவ்வளவு நீண்டு, அதுக்கு மேல நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ண முடியாது. அப்ப என்ன ஆகும்? அந்த ரப்பர் பேண்டு கட்டே ஆயிடும். அது போன்றதுதான் நம்முடைய உடல் கூட. நம்ம எவ்வளவு உழைக்கணுமோ அவ்வளவுதான் உழைக்கணும். அது அளவுக்கு மீறி நம்ம உழைச்சா இந்த பாடியினுடைய ஹெல்த் எல்லாமே வந்து பாழாயிடும் இல்லையா? சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி எல்லாம் போனீங்கன்னாக்கா 16 மணி நேரம் 12 மணி நேரம், அதாவது நைட் எல்லாம் வேலை செய்யணும், இப்படி எல்லாம் ஒரு சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் உண்டு. ஸோ நமக்கு விருப்பமே இல்லைன்னாலும் சில காலகட்டங்களை நம்ம செய்ய வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டுவோம் இல்லையா? ஆனால் அதனால் நமக்கு வந்து பெரிய நன்மை எதுவும் கிடையாது. அதனால் நமக்கு உடல் உபாதைகள் தான் ஒருமே ஒழிய நன்மைகள் விளையாது. ஸோ மேலும் பகவானுடைய, அதாவது அவருடைய ஏற்பாட்டால anyone in the part of the world can live very peacefully. அதாவது நம்ம சிறு நிலம் மற்றும் ஒரு பசு இருந்தாலே போறோம், நம்ம நிம்மதியாக வாழலாம். தட் இஸ் த பேசிக். பசுவிடத்திலிருந்து பால் அதனுடைய ப்ராடக்ட்ஸ், அதாவது நெய், மோர், தயிர் இல்லையா, வெண்ணெய், பால் எல்லாமே நமக்கு கிடைக்கிறது. இதெல்லாமே நமக்கு ஆரோக்கியத்திற்கு வேண்டிய ஒன்று. அடுத்து சிறு நிலம் இருந்தா நமக்கு என்ன உணவு படைத்து கொள்ளணுமோ அதுல படைச்சு நாம சாப்பிட்டுக்கலாம் இல்லையா? ஸோ இப்படி இருக்கும்போது இதுல நிம்மதியாக நம்ம வாழ முடியும். வேற எதுவுமே நமக்கு தேவையே இல்லை.
There is no need for man to move from one place to another place to earn a livelihood. இல்லையா? அதாவது சம்பாதிக்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு செல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. For one can produce food grains locally and get milk from the cows. இல்லையா? That can solve all economic problems. அதாவது எல்லாருமே நம்ம எக்கானமி பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல் அப்படின்றோம். நம்ம ஒவ்வொரு மனிதனும் இதை பின்பற்றினால் நம்ம வந்து எக்கனாமிக் ப்ராப்ளமே இருக்காது. ஏன்னா தேவைகள் எல்லாம் குறைக்கப்பட்டு விட்டது இல்லையா? எப்பொழுது தேவைகள் அதிகரிக்கின்றதோ நமக்கு தேவையில்லாதவற்றையும் நாம் தேவையாக நம்ம பண்றோம். ஸோ அவனால் நமக்கு வந்து எக்கனாமிக் ப்ராப்ளம்ஸ் தான் அதிகரிக்கின்றது. மேன் ஹாஸ் பீன் கிவன் ஹையர் இன்டெலிஜென்ஸ் ஃபார் கல்டிவேஷன் இல்லையா? அதாவது நமக்கு புத்தி ஜாஸ்தி, மனிதனுக்கு 6வதாக ஒரு அறிவும் உண்டு. விலங்குகளுக்கும் நமக்கும் அதுதான் வித்தியாசமே இல்லையா? கடவுளை பற்றி புரிந்துக்கணும், அவருடைய சம்பந்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது எல்லாமே புரிந்து கொள்வதற்காக தான் அந்த புத்தியை வந்து பகவான் கொடுத்தார். அன்பார்ச்சுனேட்லி நாகரிகம் அடைந்த மனிதன் வந்து பாத்தீங்கன்னாக்கா துரதிருஷ்டவசமாக அவன் வந்து இதையெல்லாம் உணர்ந்து கொள்வதே கிடையாது. There is no God realization. கடவுள் உணர்வு என்பதே கிடையாது. Until his intelligence has to get more than necessary and simple. புத்தியை வந்து அவன் வந்து தேவைக்கு அதிகமாக பொருள் ஈட்டுவதற்காக உபயோகிக்கிறது. அதுதான் அவனுடைய செயல்பாடுகளே. பை காட்ஸ் அரேஞ்ச்மெண்ட் there is sufficient scope இல்லையா? பகவானுடைய ஏற்பட்டால எல்லாமே இங்க கிடைக்கின்றது. நிலம் இருக்கு, நாம வந்து விளைச்சல் செய்யலாம், மேலும் வந்து பசுவை வளர்த்து அதனுடைய பாலை நம்ம ஏற்றுக்கொண்டு சுகமா வாழ முடியும் இல்லையா? அதுவே நமக்கு போரும். ஆனால் அதை நாம அது மட்டும் போருன்றது நமக்கு கிடையாது, இருக்கிறது கிடையாது, அந்த திருப்தி கிடையாது நமக்கு இல்லையா? So instead of using their higher intelligence to cultivate God consciousness, அவங்களுடைய உயர்வான அந்த புத்தியை வந்து பக்தியை வந்து மேம்படுத்துவதற்காக உபயோகப்படுத்தாமல் இந்த உலகாயுத விஷயங்கள்ல வந்து முன்னேற்றத்திற்காக அதை வந்து உபயோகப்படுத்துகிறார்கள். அதனால தேவையற்ற அதாவது செயல்கள் மற்றும் பொருட்களை எல்லாம் நாம சேகரித்து வச்சுக்கிறோம் இல்லையா? Therefore slaughter houses, brothels, liquor shops are open. அதனாலதான் வந்து அதாவது கசாப்பு கடை, அப்புறம் வந்து விபச்சார விடுதி, அடுத்து மதுபான கடை, இது எல்லாமே வந்து திறக்கப்பட்டிருக்கின்றது. If people are advised not to collect too many goods இல்லையா? ஸோ தேவைக்கு மேல நம்ம அதாவது சேர்த்து வைக்க வேண்டியது இல்லைன்னா, நிறைய சாப்பிடவில்லை என்றாலும் நிறைய வேலை செய்யலைனாலும் இது எல்லாமே நம்ம possess artificial amenities இல்லையா? இருக்கிறதுக்கு ஒரு வீடு போறோம், அதுக்காக வந்து 4-5 வீடோ பங்களாவோ நமக்கு தேவையே இல்லை இல்லையா? Then they think they are being advised to return to the primitive way of life இல்லையா? முதன்மையான ஒரு வாழ்க்கைக்கு திரும்பி வரணும்னு எடுத்துரைக்கப்படுகின்றது. Generally people do not like to accept plain living and high thinking. That is their unfortunate position. அழகான வரி பிரபுபாதருடைய விளக்கத்துல இது இல்லையா? ஸோ நம்ம வந்து ஒரு பிளெயினான ஒரு சாதாரண வாழ்க்கை, உயர்வான ஒரு புத்தி இல்லையா? இதை கொண்டு நாம வந்து வாழணும்னு நமக்கு வந்து அந்த பக்குவமே இருக்கிறது இல்லை. ஆனா நாம எல்லாருமே இப்போ ஒரு துரதிருஷ்டவசமான நிலையில தான் இருக்கோம் இல்லையா? தவிர்க்கவே முடியாது இதெல்லாம். இப்ப எல்லாமே ஒரு மட்டத்திற்கு நம்ம கிட்ட இல்லைன்னா நம்மளை பார்த்தா யாரும் பேசக்கூட மாட்டாங்க. நம்ம தாழ்வான நிலையில இருந்தா நம்மளை யாருமே நண்பனாகவோ இல்லை ஒரு பக்கத்து வீட்டுக்காரனா கூட யாரும் நம்மளை ஏத்துக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலை தான் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல நம்ம பாக்குறோம் இல்லையா? ஸோ ஹியூமன் லைஃப் இஸ் மென்ட் ஃபார் காட் சிவிலைசேஷன், நாட் ஃபார் காட்லெஸ் இல்லையா? ஸோ மனிதனுடைய வாழ்க்கை எதற்காக என்றால் பகவானை சேவிப்பதற்காகத்தான். ஸோ அந்த ஹியூமன் பீயிங் இஸ் கிவன் ஹையஸ்ட் இன்டெலிஜென்ஸ். நமக்கு தான் புத்தி ஜாஸ்தி அதற்காக. Those who believe that this higher intelligence is meant to attain higher state should follow the instruction of Vedic literature. அப்படின்னு யார் ஒருத்தர் நினைக்கிறாங்களோ, வேத சாஸ்திரங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை வந்து பரிபாலிக்கிறதுக்கு வந்து முயற்சி செய்ய வேண்டும், ஏற்றுக்கொள்வதற்கு. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஒரு குரு பரம்பரை வாயிலாக நாம வந்து எடுத்து செல்லும் பொழுது பக்குவமான அந்த ஞானத்தை நம்மளால வந்து உண்மையான அர்த்தத்தோடு அதை நாம புரிந்து கொள்ள முடியும். நம்முடைய வாழ்க்கையினுடைய கிவ் ரியல் மீனிங் டு லைஃப், நம்ம வாழ்க்கைக்கு உண்மையான ஒரு அர்த்தத்தையும் நம்மளால வந்து வழங்க முடியும். பாகவதத்துல 1.2.9 சுத கோஸ்வாமி வந்து அதாவது மனிதனுடைய தர்மம், அதாவது அதை பற்றி எடுத்துரைக்கின்றார். தர்மஷே அபவர்கஷ்ய நார்த்தோ அர்த்தோ அர்த்தாயோ அகல்பதே நர்த்தஷ்ய தர்மை காந்தஷ்ய காமோ லப்யாஹி ஸ்மிருதஹ. அதாவது இந்த ஸ்லோகம் என்ன எடுத்துரைக்கின்றது என்றால்,
ஆல் ஆக்குபேஷனல் என்கேஜ்மெண்ட்ஸ், அதாவது நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள், அதுதான் தர்மம் இல்லையா? ஆர் சர்டன்லி மென்ட் ஃபார் அல்டிமேட் லிபரேஷன். நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வதால் நாம முக்திக்கான பாதை, விடுதலைக்கான மார்க்கத்தை நாம கண்டிப்பாக செல்ல வேண்டும் இல்லையா? அதற்கு தான் அது வழி. தே ஷுட் நெவர் பி பர்ஃபார்ம் ஃபார் மெட்டீரியல் கெயின். இந்த பௌதிக லாபத்திற்காக அதை நாம செய்யக்கூடாது. நம்முடைய வெறுமனே கடமையாக மட்டும் அதை நாம செய்ய வேண்டும். அவ்வாறு one who is engaged in ultimate occupational service இல்லையா should never use material gain to cultivate sense gratification. அவ்வாறு தன்னுடைய கடமைகளில் அவர்கள் ஈடுபட்டிருந்தால், அந்த தர்மத்தை அவர் பரிபாலித்து கொண்டிருக்கும் பொழுது, அவர்கள் இந்த பௌதீக லாபத்திற்காக அவர்கள் அந்த செயலை உபயோகப்படுத்தக்கூடாது. அதனுடைய விளைவு நம்ம புலன்களுக்கு நாம சுகத்தை வழங்கணுன்றதுக்காக அத்தகைய செயலை நாம ஈடுபடக்கூடாது என்று எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. The first step in human civilization இல்லையா, முதன்மையான ஒரு செயல் எதுனாக்கா மனித நாகரிகத்திலே ஆக்குபேஷனல் என்கேஜ்மெண்ட்ஸ் பர்ஃபார்ம்ட் அக்கார்டிங் டு ஸ்கிரிப்சுரல் இன்ஜங்ஷன்ஸ். அப்படி பார்க்கும்போது மதுபான கடையே நடத்தவே கூடாது இல்லையா, விபச்சார விடுதி இல்லையா, இதெல்லாம் இருக்கவே கூடாது. அதெல்லாம் பாவத்தினுடைய உறைவிடங்கள். அதே மாதிரி கசாப்பு கடை, ஏன்னா அங்க ஒரு ஜீவனை கருணையின்றி நாம வெட்டி சாய்க்கின்றோம். சோ நம்ம கிட்ட இருக்க வேண்டிய கருணை, தூய்மை இல்லையா, அதே மாதிரி தவங்கள், இது எல்லாமே நம்ம கிட்ட இருந்து தூரமாக விலகின்றது. தவங்கள்ல உடல் தவம், வாக்கு தவம், மனத்தவம் இல்லையா, இவை அனைத்துமே நம்ம கிட்ட விலகுகின்றது. சோ அதனால நம்ம தர்மத்தை பரிபாலிக்கவே முடியாது. So we are actually damaging. The higher intelligence of human being should be trained to understand this basic dharma இல்லையா. அதனால மனிதனுக்கு அதாவது புத்தியில் உயர்ந்தவனா இருக்கக்கூடிய மனிதனுக்கு இந்த ஞானத்தை நாம புரிய வைக்க வேண்டும். Human society, there are various religious conceptions characterized Hindu, Christian, Hebrew, Mohammedan, Buddhist எல்லாம் இல்லையா. For without religion, human society is no better than animal society இல்லையா. அதாவது சமுதாய பிரிவு இந்த மதம் எனக்கூடிய அத்தகைய நிலை இல்லாத பொழுது மனிதனுக்கும் அதாவது இட் இஸ் நாட் பெட்டர் தேன் அனிமல். விலங்கை விட அவன் மேன்மையானவனாக கருதப்படவே மாட்டான் அப்படின்றது இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதாவது தர்மம், மதம் என்றால் தர்மம், தர்மத்தின் அடிப்படையில் இருந்து கொண்டு நாம் கடமைகளை ஆற்றவில்லை என்றால் நமக்கும் விலங்குக்கும் எந்த வித்தியாசமே இல்லாம போய்விடும். ஸ்டேட்டட் தர்மஷ்யா, அந்த மேல சொன்ன அந்த ஸ்லோகம், இஸ் meant for attaining emancipation, not for getting the bread. அதாவது நம்ம வாழ்க்கையினுடைய உண்மையான முன்னேற்றத்திற்கு மட்டுமே நாம பாடுபட வேண்டும். அப்படின்னா அடுத்த பிறவி என்றது என்ன, நம்ம அடுத்தது நம்ம ஃபியூச்சர் எப்படி நாம நிர்ணயித்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அந்த உணர்வுகளை அந்த அந்த அத்தகைய ஆலோசனைகளை நாம செய்து அதற்கேற்ற செயல்களில் நாம ஈடுபட வேண்டும். வெறுமனே நம்ம பிரெட் அண்ட் பட்டருக்காக, இந்த பௌதிக லாபத்திற்காக நாம செயல்படக்கூடாது. Sometimes human society manufactures a system called as religion aimed at material advancement இல்லையா, and that is far from the purpose of true dharma இல்லையா. அது தூரமாக, உண்மையான தர்மத்திலிருந்து அது தூரமாக இருக்கின்றது. அதாவது மதத்தினுடைய மதம் என்று எண்ணிக்கொண்டு இல்லையா, சம் சொசைட்டி மேனுஃபேக்சர்ஸ், அதுவே உற்பத்தி செய்கின்றது மெட்டீரியல் அட்வான்ஸ்மெண்ட், பௌதிக லாபத்திற்காக. அது தவறு. எந்த ஒரு மத தர்மமுமே பௌதிக லாபத்தை கொண்டதாக இருக்கவே இருக்காது. நம்முடைய ஆன்மீக வளர்ச்சிக்கு மட்டுமே அது வித்திடும். அதுதான் உண்மையான தர்மம். அதனால்தான் அப்படிப்பட்ட தர்மங்கள் எல்லாம் உண்மையான தர்மத்திலிருந்து தூரமாக இருக்கின்றது என்று சொல்லப்பட்டிருக்கு. ரிலிஜன் என்டெயில்ஸ் அண்டர்ஸ்டாண்டிங் த லாஸ் ஆஃப் காட் இல்லையா. சோ அதாவது தர்மம் என்பது பகவானுடைய, அதாவது அவருடைய ஆட்சிக்கு கீழ் கட்டுப்பட்டது. அவர் என்னென்ன ரூல்ஸ் போட்டிருக்காரோ அதற்கேற்றவாறு அது செவ்வனே இயங்கி கொண்டிருக்கும். ஆக்சுவலி தட் இஸ் த லா ஆஃப் நேச்சர் இல்லையா. அந்த ப்ராப்பர் எக்ஸிகியூஷன் ஆஃப் தீஸ் லாஸ் அல்டிமேட்லி லீட்ஸ் ஒன் அவுட் ஆஃப் மெட்டீரியல். அதை கரெக்டான விதத்துல நாம் உபயோகப்படுத்தினால், பற்றின்மை எனக்கூடிய அந்த ஆயுதத்தால நம்முடைய ஆசைகள் எல்லாத்தையும் வெட்டி சாய்க்கணும் அப்படின்றதுதான் சொல்லப்பட்டிருக்கலையா. அந்த மரம் டிசையர் எனக்கூடிய அந்த மரத்தை நாம வெட்டி சாய்க்க வேண்டும். இல்லை என்றால் பௌதிக பந்தத்திலிருந்து, மெட்டீரியல் என்டாங்கிள்மெண்ட், பந்தம் என்பது என்டாங்கிள்மெண்ட், அதோட நாம் என்றைக்குமே ஒட்டிண்டு தான் இருக்கணும். தட் இஸ் த ட்ரூ பர்பஸ் ஆஃப் ரிலிஜன். மதத்தினுடைய உண்மையான அதாவது நோக்கமே அதுதான். ஸோ ட்ரூ ரிலிஜன், அன்பார்ச்சுனேட்லி பீப்புள் அக்செப்ட் ரிலிஜன் ஃபார் மெட்டீரியல் ப்ராஸ்பரிட்டி இல்லையா, அத்தியாகாரா. ஸோ அதுக்காக தான் நிறைய சேர்த்து வச்சுக்கிறது, நிறைய சாப்பிட்றது.
தர்மம் என்ற பேர்ல. ஆனா உண்மையான தர்மம் என்பது இன்ஸ்ட்ரக்ட்ஸ் பீப்புள் டு பி சாட்டிஸ்ஃபைட் வித் பியர் நெசசிட்டிஸ். அதாவது என்ன தேவையோ அது மட்டும் செய்து கொண்டாலே போறோம். அதிகமாக நம்ம எதையுமே செய்து கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. வைல் கல்டிவேட்டிங் த கிருஷ்ண கான்சியஸ்னஸ், அதாவது பக்தி உணர்வுல நாம வந்து நிலை பெற்று கொண்டு நம்முடைய தேவைகள் என்னவோ அது மட்டுமே நாம பாக்குறது. தட் இஸ் ஒன்லி த, அதுதான் உண்மையான மதம் என்று சொல்லப்படுது. ஈவன் தோ வி ரிக்வயர் எக்கனாமிக் டெவலப்மெண்ட் இல்லையா. ஸோ நமக்கும் கூட வந்து சமுதாய முன்னேற்றத்துல இந்த இது பொருளாதார முன்னேற்றம் எல்லாம் தேவைதான். ஆனாலும் வந்து அதை நாம் எவ்வாறு செய்ய வேண்டும், அலோஸ் ஒன்லி சப்ளைங் த பியர் நெசசிட்டிஸ். ஸோ இங்க அப்படி நம்ம உண்மையான முன்னேற்றம், உண்மையான ஆன்மீகம் அப்படிங்கிற தர்மம் என்று பார்க்கும் பொழுது நமக்கு பேசிக் நீட்ஸ் என்ன தேவையோ அது மட்டும்தான் நம்ம பார்த்துக்கணும். ஜீவஷ்ய தத்துவ ஜிக்னாச. ஸோ ஜீவஷ்ய ஜீவன் இல்லையா, தத்துவ என்றால் உண்மை, ஜிக்னாசம் என்றால் கேள்வி இல்லையா, கேள்வியுடையது. த ரியல் பர்பஸ் ஆஃப் லைஃப் இஸ் டு என்கொயர் அபவுட் த அப்சல்யூட் ட்ரூத் இல்லையா. ஸோ இஃப் நாம் அந்த முயற்சி நாம் செய்யலன்னு வச்சுக்கோங்களேன், வி சிம்பிளி நம்ம வந்து இந்த பௌதீகத்துக்காக தான் நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் அமைகின்றது. ஸோ அதனால இந்த ஸ்பிரிச்சுவல் ஆஸ்பிரன்ட் ஷுட் அவாய்ட் முண்டேன் என்டிவியர். ஒரு ஆன்மீகத்துல வந்து முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று ஒரு உயிர்வாழி நினைத்தானே என்றால் பௌதிகத்தில் அவன் செய்யக்கூடிய முயற்சிகளை அவன் கண்டிப்பாக கைவிட வேண்டும். அப்படின்னா அந்த முன்னேற்றத்திலே இன்னும் மேல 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 போகணும்னு அந்த முயற்சி இருக்கு பாருங்க, போதும் என்ற மனசு அந்த இதுக்கு அவன் வரணும். சோ இல்லைன்னா பேராசை கொண்டு அவன் எல்லா செயல்களிலுமே எப்பொழுதும் ஈடுபட்டு கொண்டே இருப்பான். சோ நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன், நாளைக்கு பார்ப்போம். ஓகே, பேராகிராஃப் எங்க விட்டோம், முண்டேன் இண்டிவர் இல்லையா, அது வரைக்கும். வஞ்சகல்பதாருபேஷ கிருபசிந்துபியேவச்ச. மீண்டும் நாளைக்கு வேணா கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இந்த வாரம் வரைக்கும் கொஞ்சம் ஷார்ட்டா முடிச்சுக்கலாம், அடுத்த வாரம் நம்ம நிறைய பார்த்துக்கலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதாருபேஷ கிருபசிந்துபியேவச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்துக்கு ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா.